13ஆம் அதிகாரத்தை சில வசனங்கள் தியானித்தோம். மற்ற பாதி வசனங்களை நாம் தியானிப்போம். எடுத்துக்கொள்ளும் வேத புத்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரத்தை 9ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். என்னோடு வேத புத்தகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். பலவிதமான அந்நிய போதனைகளால் அழைப்புண்டு தெரியாதிருங்கள். போஜன பதார்த்தங்களினால் அல்ல, கிருபையினால் இதயம் ஸ்திரப்படுத்துகிறது நல்லது. போஜன பதார்த்தங்களில் முயற்சி செய்கிறவர்கள் பலன் அடையவில்லையே. நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு, அதற்குரியவைகளை புசிக்கிறதுக்கு கூட கூடாரத்திலே ஆராதனை செய்கின்றவர்களுக்கு அதிகாரம் இல்லை என்றால், எந்த மிருகங்களுடைய இரத்தம் பாவங்கள் நிமித்தமாக பரிசுத்த ஸ்தலத்துக்கு உள் பிரதான ஆசாரியனாலே கொண்டு வரப்படுகிறதோ அந்த மிருகங்களின் உடல்கள் பாளையத்துக்கு புறம்பே சுட்டெரிக்கப்படும். அந்தபடி இயேசு தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகரவாசலுக்கு புறம்பே பாடுபட்ட நாளிலூயா. அந்நிய போதனைகள், பலவிதமான போதனைகள் இந்த கடைசி காலங்களிலே காணப்படும் என்று அப்பொழுதே பரிசுத்த ஆவியானவர் பவுல் அப்போஸ்தலனுக்கு வெளிப்படுத்தி அவர் இவ்வாறாக கூறினார். இல்லையா, சபையை ஆரம்பித்த அந்த காலகட்டங்களிலே வேதத்துக்கு புறம்பான, இயேசு கிறிஸ்துக்கு புறம்பான, பரிசுத்த ஆவிக்கு எதிராக, பிதாவுக்கு எதிராக, குமாரனுக்கு எதிராக பலவிதமான போதனைகள், மனுஷன் தன்னுடைய கண்களால் காண்கிறதை, தன்னுடைய மனதிலே தோன்றுகிற காரியங்களை கட்டலாக மனுஷருக்கு போதித்து தேவனுடைய கற்பனையை விட்டு வழிவிலக செய்தார்கள். அப்படிப்பட்ட அநேக காரியங்கள் அந்த நாளையும் சபைகளில் காணப்படுது. விசேஷமாக அந்த கடைசி காலத்திலே அதிகமாக காணப்படுகிறது. உலகத்தின் முடிவுக்கும் இந்த ஆண்டுடைய வருகைக்கு அடையாளம் என்ன என்று சீஷல் கேட்கும்போது, வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கை இருங்கள் என்று கட்ட சொன்னார். இல்லையா, தெரிந்து கொள்ளப்பட்ட கூட வஞ்சிக்கப்படும்படியாக பொய்யான அடையாளங்களும் அற்புதங்களும் கடைசி காலங்களே அதிகமாக நடக்கும். நீங்கள் வஞ்சிக்கப்படாதிருங்கள். இல்லையா, எது ஆண்டோட்டு இருந்து வருகின்ற போதனை, எது ஆவியார் பேசுகின்ற போதனை என்று நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் ஆவிகளை பகுத்து வரங்கள் பெற்றுக்க வேண்டும். ஆண்டோட கேட்டு கேட்டு ஜெபித்து நம்ம எந்த அளவுக்கு ஆண்டோட உருவாடுகின்றோமோ, அவரோடு நெருங்குகின்றோமோ, அபிஷேகத்தில் அந்நிய பாஷையில் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அப்படிப்பட்ட போதனைகளை, அப்படிப்பட்ட போதகர்களை நமக்கு இனம் காட்டுவார். நம்ம அதுல இருந்து விலகச் செய்வார். அல்லேலூயா. தேவன், நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற உன் கர்த்தர் நானே. அல்லேலூயா. உனக்கு பிரயோஜனமானதை உனக்கு நான் போதிப்பேன். நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு நான் காட்டேன். உண்மையில் என் கண்ணை உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்னவர். நம்ம வழி விலகும் போதும், நம்ம வழி வலதுபுறமாக சாயும் போதும், நாம் இடதுபுறமாக சாயும் போதும் நமக்கு பின்னாடி ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். அல்லேலூயா. அது நம் தினக்கத்தன் சத்தம். அவர் நமக்கு பிரயோஜனமான காரியங்களை போதிப்பார். தேவனுடைய கற்பனைகளையும் நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தையும் இயேசு கிறிஸ்துவின் குமாரனையும் மறுதலிக்கிற அந்தி கிறிஸ்து அதை விட்டு விலகாதபடிக்கு ஆவியானருக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற பிதாவுக்கும் குமாரனுக்கும் ஆவியானருக்கும் 3 பேருமே திருத்து. அவங்க 3 பேருமே யாரை 3 பேர்ல யார் ஒருத்தரை மறுதலித்தாலும் அது அந்தி கிறிஸ்து ஆவிதான். இல்லையா, 3 பேருமே ஏற்றுக்கொள்ள வேண்டும், 3 பேருமே ஆராதிக்க வேண்டும். அல்லேலூயா. ஆதியிலே வார்த்தையாக இருந்தது, வார்த்தை தேவனிடத்தில், அந்த வார்த்தை தேவனாக இருந்தார். அவர் ஒரு நாள் கிருபை மாம்சம் நிறைந்ததாக மாம்சத்துல சத்திய நிறைந்ததாக பூமியில் வந்தார். திரும்ப அவர் பரலோகத்துக்கு மரித்து 3ஆம் நாள் உயிரோடு எழுந்து தேற்றலாகி சத்திய ஆவியை தேற்றாலும் நமக்கென்று அனுப்பினார். கிறிஸ்துவின் ஆவியானவர், மகிமையின் ஆவியானவர் நமக்கென்று அனுப்பினார். அவர் நம்மோடு கூட போல வாசம் செய்து கொண்டு வருகின்றார். இல்லையா, 3 பேரையும் அக்செப்ட் பண்ண இன்றைக்கு பலவிதமான போதனைகள். பிதாவை ஒரு கூட்டம் மறுதலிக்கு, பிதாவை ஒரு கூட்டம் அக்செப்ட் பண்ணி குமாரன் மறுதலிக்கு, குமாரனை பிதாவை ஏற்றுக்கொண்டு ஆவியானவரை மறுதலிக்கின்ற அநேக திருச்சபைகள், அநேக டினாமினேஷன்ஸ் இன்னைக்கு அதிகமாக பெருகி கொண்டிருக்கிறது. கடைசி காலங்களில் இப்படிப்பட்ட அநேக வஞ்சிக்கிற போதனை எழுவும் என்று அன்றைக்கு கட்ட திருவள்ளுவர் மட்டும். அல்லேலூயா. அந்நிய போதனைகளால் நீங்க அழைப்புண்டு தெரியாதிருங்கள். அல்லேலூயா. மனுஷர்கள் கற்பனையின்படி இதை சாப்பிட்டா தீட்டு, அதை சாப்பிட்டா தீட்டு, இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது என்று அவங்களே ஒரு கட்டளையே, அவங்களே ஒரு நியமனங்களை அவங்க நியமிக்கிறாங்க. ஆனால் போஜன பதார்த்தங்கள் அல்ல, வெறும் போஜன பதார்த்தம் நம்ம ஒரு நாள் கிறிஸ்துவிட்ட
சேர்க்காது, அது நம்மளை பூரணப்படுத்தாது. ஹல்லேலூயா. அது நம்மளை நீதிமானை மாற்றாது. நம்ம அதை விலக்கின நிமித்தமாக விசேஷமாக இந்த 42 காலங்கள் அநேகர் இறைச்சி மீன் சாட மாட்டாங்க. ஆனால் அதுக்கு பிற்பாடு முடிந்த பிறகு அவங்க சாடப்படுறாங்க. அது ஒரு உபவாசமா நான் கர்த்தருக்கண்டு இருக்கேன், நான் அதுல வாங்குகின்ற அந்த கறிக்கும் மீனுக்கும் செலவழிக்கின்ற அந்த வருமானத்தை நான் எடுத்து உண்டியில் வைத்து போட்டு அதை ஏழைகளுக்கு கொடுப்பேன் என்று நீங்க சொன்னா அது ஒரு நியாயம். அல்லேலூயா. அதை நீங்க ஒரு உபவாசமாக எடுத்து கர்த்தனுக்கென்று ஒரு பொருத்தின மாதிரி பண்ணினால் அது பிரயோஜனம். அது ஆனால் நான் எல்லாரும் இருக்கிறாங்க மீன் கறி சாடல ஆனும் சாடல என்று சும்மா இருந்தா அது பிரயோஜனமே இல்லையா இல்லையா. அந்த போதின பதார்த்தம் நான் விளக்குவதன் மூலமாக நம்ம ஒரு நாள் பரிசுத்தமாக மட்டும் நீதிமயம் மாற முடியாது. கிருபையினால் மாத்திரம் என்ன செய்ய முடியுமா? கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு நம்ம நீதிமாக மாற்றப்பட்டோம். கிருபையினாலே என்னதை செய்யும் ஸ்திரப்படுகிறது நல்லது. போஜன பதார்த்தங்களில் முயற்சி செய்கின்றவர்கள் பலன் அடையவில்லையே. ஹல்லேலூயா. ஆண்டவர் உண்டாக்கின அத்தனையுமே கர்த்தர் எல்லாவற்றையும் உண்டாக்கி இது நல்லது என்று கண்டார். மகா மச்சங்களை உண்டாக்கினாரு, சமுத்திரத்தை மச்சங்களையும் நீர்ல வாழ்றது நிலத்துல வாழ்றது எல்லாத்தையும் உண்டாக்கின்று இது நல்லது நலம் என்று கண்டார் என்று நம்ம ஆதியாகமத்தை பார்க்கின்றோம். ஹல்லேலூயா. கர்த்தர் படைத்து எல்லாமே நல்லதுக்கென்று படைத்தார். ஆனா மனுஷன்தான் சாதி இன மத பாகுபாடுகளை இன்றைக்கு அதிகமாக பிற்படுத்தப்பட்டோர் தாழ்த்தப்பட்டவரை ஒதுக்குறதும், உயர் சாதியினர் நாங்க உயர்ந்த கடவுளுடைய தோலிருந்து பிறந்தோம் தலையிலிருந்து பிறந்தோம் என்று சொல்லிக்கொண்டு கடவுளுடைய பாதத்தில் வந்தவங்க என்று சிலரை அற்பமாக பேசிக்கொண்டு தூற்றிக்கொண்டு தூஷித்து கொண்டு இன்னைக்கு ஒரு கூட்டம் அதிகமாக எழும்பிக் கொண்டு பிரிவினைகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. இதுதான் கர்த்தர் சொன்னார், கடைசி நாட்களிலே கொடிய தொண்டர்கள் நல்லோரை பகைக்கின்றவர்கள் இருமாப்புலர்கள் சிந்தனை கெட்ட இறை சிந்தனை உள்ளவர்கள் என்று ஆண்டு சொன்னார். எப்படிப்பட்ட நீ விலகிற என்று கர்த்தர் சொன்னார் இல்லையா. துணிகரமாக நல்லோரை பகைப்பாங்க, கெட்ட காரியங்களுக்கு ஒத்துப்பாங்க, நல்லோரை பகைப்பாங்க, நீதியை புரட்டுவாங்க, அநீதியை பின்பற்றுவாங்க. வெளிரங்கமாக இன்னைக்கு துணிகரமான எப்படிப்பட்ட முரட்டாட்டம் மிருக குணமுள்ள அநேகர் இன்றைக்கு எழும்பியிருக்கின்றார்கள். அவங்களுக்குள்ள மிருகத்தினால் ஊற்றப்பட்டிருக்கிறது. அப்படியான பல இடங்கள்ல இன்றைக்கு எல்லா மனிதர்களும் பூமியில நாட்டில் விளையிற நடமாடிய எல்லா ஜீவ ஜந்துக்களையும் பொசிப்பதற்கு அதிகாரம் உண்டு. ஹல்லேலூயா. ஆனாலும் சில போஜனங்களை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிட்டா தீட்டு, நாங்க இதை வணங்குறீங்க, சாப்பிட்டா உங்களை நாங்கள் கொலை செய்வோம் என்று இப்படியாக பல பிரச்சனை இன்னைக்கு நம்ம தேசத்துல எழும்பி அதிகமாக அதிநிமித்தமாக பல கொலைகளும் பல சிறுபான்மையினர் என்ன செய்றாங்க, அடித்தே கொலை பண்றாங்க. இப்படிப்பட்ட கொடூரமான காலங்கள் நம்ம வாழ்கின்ற போஜன பதார்த்தம் ஒரு நாளுமே கிறிஸ்துக்குள்ள பூரணமாக்க மாட்டாது. கிருபையினால் மாத்திரமே இறுதி நிச்சயம் சிறப்படும். அல்லேலூயா. கிருபையினால் ரட்சிக்கப்பட்டோம், ரத்தத்தினால் நீதிமனை மாற்றப்பட்டோம். நம்ம நீதிமனை மாற்றுறது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மாத்திரம். அவர் தான் நமக்கு 24 மணி நேரம் பரலோகத்துல பிதா முன்னாடி நின்று என்னுடைய மகன் என்னுடைய மகளுக்காக இறங்கு தகப்பனை இறங்கு இசப்பா, இன்றைக்கு பாவம் பண்ணாங்க, நாளைக்கு அவங்க பிரசமா இருப்பாங்க, ஏதோ அறியாம செய்தார்கள், தெரியாம செஞ்சிட்டாங்க, அவங்களுக்கு இறக்க சேர்த்து இந்த ஒரு முறை மன்னித்துடுங்க என்று பிதாவக தேவனத்துல கிறிஸ்தியன் ரத்தம் நமக்காக எப்பொழுதுமே பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்ம எல்லா பாவத்தையும் சுத்திகரிக்கும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்ம நீதிமனை மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே நம்ம என்ன செய்யுமா பூரணப்படுத்தும். இல்லையா. பூரண சர்க்கனாக மாற்ற கிருபை மாத்திரம் தான் நமக்கு உதவி செய்யும். நாம மனுஷங்க பிரகாரமாக இந்த ஆடை போட வேண்டும், இப்படி வாழ வேண்டும், இதை புசிக்க வேண்டும் என்று மனுஷ பிரகாரம் அல்ல. அது எல்லாமே மனுஷனுடைய கட்டளைகள். நியாயப்பிரமாணம் சென்ற பிற்பாடு கிருபையின் நியாயப்பிரமாணம் இருக்குல்ல, அவங்களா மனதுல சில கற்பனைகளை பரிசேசத்தை செய்ய செஞ்சாங்க. மனுஷருக்கு சுமக்க முடியாத பாரங்களை சுமத்தினாங்க. அவங்களும் தன்னுடைய சுண்டு விரலால் கூட அதை என்ன செய்ய மாட்டாங்க. இதுதான் பரிசேசத்தை செய்ய நீதி. அவங்களுக்கு காட்டில் நம்முடைய நீதி அதிகமாக இருக்க வேண்டும். தசமாக கொடுக்கணும், ஆண்டு செய்யணும், பெற்றோருக்கு கனம் பண்ணணும். ஆனா பெற்றோருக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்யணும். குர்பான்கிற காணிக்கை நீ கொடுத்தா போதும், பாவம் நிவர்த்தி ஆகும். செய்த பாவத்துக்கு ஏதோ பரிகாரம் ஒரு பிராயச்சித்தை செலுத்தினால் அந்த பாவம் சரியாகும் என்று மனுஷனுடைய கட்டளைகள், மனுஷனுடைய கற்பனைகள், இது எதுவுமே நம்மளை கிறிஸ்துவன்ட்ட நெருங்கி சேர்க்காது. ஹல்லேலூயா.
நமக்கு ஒரு கூடம் இருக்கு, நமக்கு ஒரு பலிபீடம் இருக்கு. அந்த பலிபீடத்துல பலியாடாக இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்டார். அல்லேலூயா. ஒரு பலி ஆட்டுக்குட்டியாக நமக்கு நம்முடைய பாவத்துக்காக அவர் ரத்தத்தை சிந்தினார். அந்த பலிபீடத்துல புசிக்கிறதுக்கு ஆராதனை செய்கிறதுக்கெல்லாம் நமக்கு அங்கு வச்சு புசிக்க நமக்கு அதிகாரம் இல்லை. அந்த பலியிடப்பட்ட ஆட்டுக்குட்டி எல்லா அந்த பலியிடப்பட்ட ஆட்டுக்குட்டி எந்த மிருகத்தோட உடம்பு, ஆடோ மாடோ ஏதோ அதோடைய உடல்லாம் எங்க எரியப்படுமா ஆனால் பரிசுத்த ஸ்தலத்துக்கு வெளியே. ஏனென்றால் எல்லாருடைய பாவமும் அது சுமந்துட்டு எல்லாரும் அதை கையில அதன் மேல என்ன செய்வாங்களா, தன்னை கைகளை வைத்து ஆசாரியனும் பாவம் செய்தேன் என்று சொன்னவர்களும் தன்னை கைகளை வைத்து அவங்க ஜெபிக்கும் பொழுது அவங்க பாவம் அதுக்குள்ளாக பாஸ் ஆயிரும் என்று அவங்க நம்பினாங்க. அந்த பாவம் அப்போ பாவம் அறியாத அவர் நமக்காக பாவமானார். அதே போல அந்த ஆடோ மாடோ பாவமாக்கப்பட்டது, அதனை பாவம் சுமரப்படுது. அந்த சுமந்த உடல் எங்கு கொண்டு போகப்பட்டது? பாளையத்துக்கு வெளியே கொண்டு போகப்பட்டு எரிக்கப்படுது, அதோடைய சாம்பல் அங்கு கரைக்கப்படுது. அதே போல கிறிஸ்துவும், ஏனென்றால் எந்த மிருகங்களுடைய ரத்தம் பாவங்கள் நிமித்தமாக பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரதான ஆசாரியனாலே கொண்டு வரப்படுகிறது, அந்த மிருகங்களின் உடல்கள் பாளையத்துக்கு புறம்பே சுட்டு எரிக்கணும். அப்படியே அந்தபடியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகரவாசலுக்கு புறம்பே அவர் நம்மை போல மனுஷர்கள் அவரை புறந்தளினாங்க, அவரை பிரமித்தாங்க, தூஷித்தாங்க, அவர் ஒதுக்குனாங்க, அநேக முறை அவரை கொலை செய்ய நினைச்சாங்க. அவர் அவர்களிடமிருந்து மறைந்து போனார் என்று வேதம் சொல்கிறது. அல்லேலூயா. அவர் பாவி என்று சொல்லப்பட்டார். அநேக நேரங்கள்ல ஆண்டவர் ஆயக்காரரோடு கூட வரி வசூல் பண்ற வீட்டெல்லாம் அவர் சாப்பிட்டாரு. அவங்க அவர் இன்வைட் பண்ணாங்க. இவர் கர்த்தருடைய மைந்தன், தேவனுடைய மகன் என்று அவங்க நினைச்சாங்க, கண்டு கொண்டாங்க. இவர் நம்ம வீட்டுக்கு ஆசீர்வாதம், இவர் நம்ம வீட்டில் சாப்பிட்டா நமக்கு நன்மை, அவருடைய கால் நம்ம வீட்டில் பட்டா நமக்கு நன்மை என்று இன்றைக்கும் கூட அநேக ஊழியக்காரங்களுக்கு அப்படிப்பட்ட கரங்கள் கொடுக்கப்படுகிறது. அல்லேலூயா. நம்ம அதுக்காக அந்த துதிக்கணும், கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை கொடுக்கணும். அதே போல பரிசுத்தவான்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்கணும். நான் கனமன்களை ஒருவருக்கு நிச்சயமா முந்தி கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவரை அப்படி அன்னைக்கு கூட உள்ள இஸ்ரவேலர்கள் கூட அந்த அளவுக்கு என்ன செய்யல, அவர் தனக்கு சொந்தமானதிலே வந்தார். ஆனால் சொந்தமானவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் யாரு? காணாமல் போன இஸ்ரேல் குடும்பத்துக்காக வந்தார். அந்த குடும்பம் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் காட்டு ஒளிவ மரமாக பிற ஜாதிகள் அவரை நேசித்தாங்க, அவரை ஏற்றுக்கொண்டாங்க. தங்களுடைய வீடுகளில் பாவிகளும் ஆயக்காரரும் வரிவசூல் பண்ணுகிறவர்களும் விபச்சாரர்களும் அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்குள்ள இருந்த பரிசுத்தையும் வல்லமையும் அன்பை பார்த்தாங்க. அந்த அன்புலால் அவங்க பிடிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வந்தார்கள். அவரண்டே அவரோடு கூட ஒருவேளை சாப்பிட்டால் நமக்கு புண்ணியம் என்று நினைத்தார்கள். அல்லேலூயா. அப்படிப்பட்ட வேலையிலே அவரோடு கூட அவங்க பந்திருக்கும் பொழுது அவரே என்ன சொன்னாங்க, பரிகசித்தாங்க. இவருக்கு தெரியாத, இவர் ஒரு தீர்க்கதரிசி, இவர் இன்றைக்கு யார் கூட உட்கார்ந்து பாவிகளோட ஆயக்காரர் கூட வரிவசூல் பண்ற இவ்வளவு மோசம் தெரிஞ்சும் இவர் நேசிக்கின்றார் என்று. அப்போ ஆண்டு சொன்னார், யார் எவனத்துல அதிகமாக அன்பு கூறணும் அவன் கடன் யாருக்கு அதிகமாக மன்னிக்கப்படுது அவன் அதிகமாக அன்பு கூறப்பட்டிருப்பான். அல்லேலூயா. நான் பரிசுத்தன், நான் பாவம் செய்யவில்லை, நான் தசமாக கொடுக்க, நான் ஆலயத்துக்கு செல்ல என்று சொன்ன அந்த பசேரி காட்டிலும் அந்த புறஜாதிகள் ஆண்டு கண்ணுக்கு முன்பாக பெரிதாக தெரிந்தார்கள். அல்லேலூயா. அவங்களுடைய உள்ளம் ஆண்டவர் நேசிது. ஆண்டருக்கு சகையை கூப்பிட்டாரு, இன்றைக்கு நான் உன் வீட்டை தங்க வேண்டும் ஒரு வார்த்தை தான் சொன்னாரு. உடனே என்னச்சுன்னா ஆண்டரை கூட்டிக்கொண்டு போனான், சாப்பாடு கொடுத்தான். அது மாத்திரமல்ல, அவர் எதுவுமே சொன்னதாக சொல்லப்படவில்லை. சகை ஒரு வரி வசூலிக்கிற அந்த நாள்ல அப்படிப்பட்டவங்களாம் இந்த சமுதாயம் அவங்களை இகழ்ந்தது. அவங்க பெரிய பாவி என்று அந்த சுங்கத்தறியில வேலை பார்க்குறவங்கள பெரிய பாவி என்று அன்னைக்கு சமுதாயம் ஒதுக்கினது. அப்படிப்பட்டவனுடைய வீட்டில் ஆண்டு பூஜை பண்ணி அவன் தன்னுடைய குற்றங்களை உணர்ந்தான். ஆண்டு உள்ளதான் போனாரு, சாப்பிடதான் செஞ்சாரு, என்ன பேசின என்ற விதத்தில் நமக்கு சொல்லப்படவில்லை. ஆனால் அவன் ஆண்டோடைய அந்த பிரசன், நம்முடைய சமூகம், அந்த அன்பு அவனுடைய தொட்டது. அவன் செய்தது பாவம் என்று அவன் அதை உணர்ந்தான். அல்லேலூயா. நாம் தேவனோடு நெருங்கும் போது, நாம் மற்ற இடங்களுக்கு செல்லும் போது, ஒரு பாவியாக மனுஷங்கிட்ட வரும்போது, உங்கள்கிட்ட ஜெபிக்கும்போது, உங்கள்கிட்ட பேசும்போது, பழகும்போது, உங்களுக்குள்ள தேவனுடைய பிரசன்னம் அவனுடைய பாவ இதயத்தை, அந்த பாவ உணர்வை என்ன செய்யணுமா
அதை குற்றப்படுத்தி அவனை அதிலிருந்து விடுதலை செய்ய வேண்டும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட தெய்வ பிரசனத்தோடு அன்றைக்கு சொன்னார், உடனே சகையை மனம் திரும்பி நான் ஏழைகள்கிட்ட வாங்கின எல்லாவற்றையுமே, நான் அநியாயமா வாங்கின எல்லாத்தையும் நான் நாளத்தினாக திரும்ப கொடுப்பேன் என்று சொன்னார். அல்லேலூயா. அதுவே உண்மையான மனம் திரும்பி. அப்பொழுதுதான் ஆண்டவர் சொன்னாரு, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, போஜன பதார்த்தங்கள் அல்ல, கிருபையினால் இது ஸ்திரப்படும். அல்லேலூயா. கிருபையினால் நாம் பூரணமாக்கப்படும். அதே போல அவர் இந்த பூமியில பாவத்துக்கு எதிர்த்து நின்றார், ஆனால் பாவிகளோடு நின்றார். அல்லேலூயா. பாவிகளை நேசித்தார், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார். ஒரு வியாதிப்பட்டவங்களுக்கு தான் ஒரு வைத்தியம் வேண்டுமே தவிர நல்லா சுகமாக இருக்கிறவங்களுக்கு கர்த்தர் வைத்தியம் தேவையில்லை. அதே போல நீதிமான்களை அழைக்க, நல்லா கிறிஸ்துக்களை நான் வாழ்றேன், நான் பரிசுத்தமா இருக்கேன், நான் ஜெபிக்கேன், ஆழைத்து போறேன், ஆண்டுக்கு செய்கிறேன் கொடுக்க என்று அப்படி தன்னைத்தான் பெருமையாக பேசுறவங்களுக்கு கர்த்தர் வரவில்லை. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து உலகத்துக்கு வந்தான். நீதிமான்களை அல்ல, பாவிகளே அழைக்க வந்தேன் என்று சொன்னார். அல்லேலூயா. கிறிஸ்து நமக்காக பாளையத்துக்கு புறம்பே பாடுபட்டார். நாம் அப்படிப்பட்ட சிந்தையோடு இருக்க வேண்டும். இந்த உலகம் யாரை குப்பை என்று ஏளனமாக அற்பமாக பார்க்கிறதோ, கர்த்தர் அவர்களை புழுதிலிருந்து பார்ப்பாராம். குப்பையிலிருந்து அவர் தம்முடைய உயர்ந்த பரிசுத்தத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்து அப்படிப்பட்ட பிள்ளைகளை தூக்கி எடுத்து அவர்களை உயர்த்தி ஞானம் கொடுத்து கிருபை கொடுத்து வரம் கொடுத்து வல்லமை கொடுத்து மகிமைப்படுத்தி நீதிமானை மாற்றி அவர்களை ராஜாக்களோடு கூட பிரபுக்களோடு கூட சிங்காசனத்திலே அமர பண்ணார். அல்லேலூயா. அதுதான் அவருடைய நீதி. அல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிக்கின்றோம். நாமும் அவருடைய சிந்தையுள்ளவராக இருக்க வேண்டும். அந்தபடியே இயேசுவும் தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே தான் நமக்காக பாடுபட்டார். நம்மை பரிசுத்தப்படுத்த, நமக்கு பாவ நிவர்த்தி, பாவ மன்னிப்பு, பாவ மீட்பு உண்டாக்க அவர் புறம்பே பாடுபட்டார். ஆகையால் நாம் அவருடைய நிந்தை நாம் சுமக்க வேண்டும். பாளையத்துக்கு புறம்பே அவரிடத்துக்கு புறப்பட்டு போக கடவுள். அல்லேலூயா. நாம ஆண்டோட தேடி போக வேண்டும். மனுஷ கட்டளை அல்ல, தொடாதே, ருசி பார்த்தீண்டா என்று அவங்க சொன்னால் நம்ம அதை கேட்க கூடாது. அல்லேலூயா. எல்லா போஜன பதார்த்தங்களையும் ஸ்தோத்திரம் பண்ணி புசிக்க வேண்டும். எந்த போஜன பதார்த்தையும் விலக்கணும் என்று வேதம் சொல்லவில்லை. நியாயப்பிரமாணத்தை அதனே கட்டளைகளை ஆண்டு கொடுத்தார். ஆனால் அதை மனுஷனால மீற முடியவில்லை. அதுக்கப்புறம் ஆண்டவர் அதை சுருக்கி கொடுத்தாரு. உன்னை போல் நீ உன் தினக்கட்டில் உன் முழுதயத்தோடு அவரை நேசிக்கணும். முழு ஆத்மாவோட முழு பலத்தோட உன்னை எவ்வளவு அன்பு கூற முடியுமோ முழு மனதோடு அவரை முழு மனசாக அவருக்கு முதலில் கொடுத்து அவருக்கே ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டும். இல்லையா? எல்லாற்றிலையுமே அதுக்கு அவருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். முழு மனதோடு முழு பலத்தோடு எவ்வளவு அவரை தேட முடியுமோ அவ்வளோ தேட வேண்டும். அவரை நேசிக்கணும். நேசித்து அந்த 5 கட்டில் நம்ம கைக்கொள்ளலாம். அதே போல உன்னிடத்து நீ எப்படி அன்பு கூறியோ, உன்னை யாரு உனக்கு யார் தீமை செய்யக்கூடாது நினைப்ப, உன்னை யாரு கொலை செய்ய நினைப்ப, உன்னுடைய பொருளை அபகரிக்கூடாது நினைப்ப. அதே போல நீ ஒரு வயதான தகப்பன தாயாக இருந்தால் நீங்க மற்றவங்க நம்ம மதிக்கணும், கனமணும் என்று நினைப்பீங்க. அதே போல வயதானவர்களுக்கு தாய் தகப்பமாருக்கு என்ன செய்யணும்? கனம் பண்ண வேண்டும். அல்லேலூயா. பிறருக்குள்ள இச்சிக்க கூடாது, கலவு செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட கற்பனை நாம் கை கொள்ளும். அல்லேலூயா. அதே போல தேவனுடைய சாயலை படைக்கூட மற்ற மனிதர்களை நேசிக்க வேண்டும். தேவன் எல்லாருமே நேசிக்க அதான் சொன்னார். அல்லேலூயா. நாம் தேவன் அன்பு கூறுவோம் என்று சொன்னால் அவருடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும். அவர் கற்பனை கை கொண்டுள்ளதே தேவன் மேல நம்ம வைக்கிற அன்பு. நம்ம அன்பு நம்முடைய மீறுதல்கள், நாம் இதை செய்யக்கூடாது என்று ஆண்டவர் சொன்ன அந்த காரியத்தை மீறி செய்தோம். கட்டளை மீறினோம். எத்தனையோ முறை நம்ம மீறினோம். அந்த மீறுதல்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றும் அவர் நமக்கென்று அடிக்கப்பட்டார், நமக்கென்று நொறுக்கப்பட்டார். அல்லேலூயா. அவரை நொறுக்குனாங்க. நாம் செய்த எல்லா பாவத்துக்கும் தண்டனை அவர் அன்று நகர வாசலுக்கு புறம்பே ஒரு பாவமில்லாத அவர், பாவமே அறியாத அவர் பரிசுத்தத்தினால் பரிசுத்த ஆவினால கன்னிமரியாத்துல உற்பத்தார். ஒரு மனித முறைமையோடு அவர் குழந்தையாக உருவாகவில்லை, ஆவியினால் உண்டாக்கப்பட்டவர். அல்லேலூயா. பாவமே அறியாதவர், பாவம் இல்லாதவர். அப்படிப்பட்ட பரிசுத்தர் 24 மணி நேரம் தூதர்கள் அவரை நீ பரிசுத்த ஆராதிச்சாங்க. அப்படிப்பட்ட பரிசுத்தர் அன்றைக்கு பாவமாக்கப்பட்டாரு. அவர் என்ன சொன்னாங்க? அவர் விபச்சாரம் சொன்னாங்க, பாவிகளோட அமர்ந்துக்கான் என்று சொன்னாங்க, அவரை போஜன பிரியன் என்று சொன்னாங்க, அவர் பிசாசின் தலைவன் என்று அவரை பலவிதமாக என்ன சொன்னாங்க?
பாவம் ஆக்கப்பட்டார். உனக்காய் எனக்காய். அல்லேலூயா. நாம் செய்த எல்லா பாவத்துக்கு தக்கதாக தண்டனை அவர் மேல் விழுந்தது. அல்லேலூயா. அவர் நம் நிமித்தம் நொறுக்கப்பட்டாரு. அவர் ஒரு உழவனுடைய ஒரு விவசாயிய நிலம் போல முதுகு உழப்பட்டது. அவர் கசைகளால் அடிக்கப்பட்டாரு. அவருடைய உடல் பிற்கப்பட்டது. அவருடைய கண்கள்ல அந்த முள்கிழத்தை வைத்து கண் பார்வை இழந்தாரு. கடைசி சொட்ட ரத்தத்தை சிந்தினாரு. அவருடைய உடல்ல உள்ள ஒரு சொட்டு துணி இல்லாம அவரை நிர்வாண கோலமாக அன்றைக்கு பிசாசு தொங்குவிட்டு சந்தோஷப்பட்டான். ஹல்லேலூயா. ஆனால் அன்று அவர் பிசாச நிர்வாண கோலமாக்கி அவர் மிஸ்ரிலே வெளிரங்கமாக வெற்றி சிறந்தார். ஹல்லேலூயா. பிசாசர் எல்லாம் தந்திரத்தன்றி குறிந்தார். அவர் மரணத்தை ருசிப்பாட்டு நிமித்தமாக நமக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. அவர் பூர்ணரான பின்பு தம்முடைய பிள்ளைகளை மகிமையிலே கொண்டு சேர்க்க அவர் குமாரனா இருந்தாலும் எல்லா அதிகாரம் அவருக்கு உண்டு. அவரால் அந்த சிறையிலிருந்து இறங்க முடியும். அவரால் அந்த தூஷித்தவங்களுக்கு உடனடியாக தண்டனை கொடுக்க அவரால் முடியும். அவரை அடித்த ரோம போர்ச்சர்களை திரும்ப அடிக்க அவரால் முடியும். அவருக்குள்ள 100% மனித வல்லமை இருந்தது. அதே போல ஆண்டரை வல்லமையும் கத்தரை வல்லமை அவருக்குள்ளாக இருந்தது. ஆனால் அவை எல்லாற்றுமே பட்ட பாடலை கீழ்ப்படலை கற்றுக்கொண்டு தாம் பூர்ணரான பின்பு அநேக பிள்ளைங்களும் மகிமையிலிருந்து சேர்க்க அவர் நமக்காக அத்தனையும் சகித்தார். அல்லேலூயா. அந்தபடி நாம் அவரோடு கூட பாடுபட, அவரோடு கூட ஆளுகை செய்ய, அவரோடு கூட பாடுபட்டால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். அவரோடு கூட பாடுபட பாளையத்துக்கு புறம்பே அவரோட பாடுபடும். அல்லேலூயா. ஆகையால் நாம் அவருடைய நிந்தையை சுமப்போம். பாளையத்துக்கு புறம்பே அவரிடத்துக்கு புறப்பட்டு போகக்கூடாது. நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை. வரப்பகரை நாம் நாடுவோம். அல்லேலூயா. நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை. வரப்போகிற நகரத்தை நாம் நாடி திடுகின்றோம். நமக்கு இங்கே இருக்கின்ற இந்த உலகம் அது பெர்மனன்ட் வேல்ட் அல்ல. அது இன்றைக்குமே இந்த உலகம் இருக்கும். அது அழியவே அழியாது என்று சொல்கிறதெல்லாம் பொய். அல்லேலூயா. இன்னும் பல 100 வருஷத்துக்கு இந்த பூமி இருக்கும் என்பது அது பொய்யான வார்த்தை. பல 100 ஆண்டுகள் கோடி ஆண்டுகள் வாழும். ஆனால் நமக்கு இங்கே அப்படிப்பட்ட நகரங்களை வரப்போகின்ற இதோ பரிசுத்த நகரமாக எருசலேம் மணவாட்டி தன் நகைகள் தன்னை சிங்காட்டி கொண்ட போல அது அன்றைக்கு பரிசுத்த நகரத்தை விட்டு அது பூமிக்கு இறங்கி வந்தது. இந்த பூமியை கர்த்தர் அழைத்து இந்த பாவம் நிறைந்த இந்த உலகத்தை அக்னிக்கு வைத்து இதை அழைத்துட்டு பிசாசு தூக்கி 1000 வருஷம் அவர் பாதாளத்தை கட்டி வைத்து பின்பு இந்த பூமியில புதிய பூமி உண்டாக்கி நாம் இதிலே 1000 வருஷம் அரசாட்சி செய்வோம். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு நகரத்தை நம்ம நாடிக்கொண்டிருக்கின்றோம். ஆகியால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாக எப்பொழுதும் நாம் தேவனுக்கு செலுத்த கடவும். அவரை எப்பொழுதுமே துதித்து கொண்டே நாம் இருப்போம். அவரை ஆராதித்து கொண்டே இருப்போம். அவர் பட்ட பாடுகளை தியானித்து கொண்டே இருப்போம். விசேஷமாக இந்த 2 காலங்கள் மாத்திரமல்ல. அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நாம் அவர் என்னுடைய இயேசு கிறிஸ்து என் நாதர் என் தகப்பன் அவர் எனக்கு அடிக்கப்படார் எனக்கு பிடிக்கப்படார். அல்லேலூயா. அவர் அவ்வளவு அழகானவர். அவ்வளவு மிக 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 அழகானவர். 10,000 சிறந்தவர். 1000 சிறந்தவர். சாரோனின் ரோஜா பள்ளத்தாக்கு லீலி புஷ்பம் மாதிரி ஒரு பூவை போல் அவருடைய கண்ணம், ஒரு பூவை போல அவருடைய முகம். அல்லேலூயா. சாரோனின் ரோஜாவை போல முகம் உள்ளவர். அவ்வளவு அழகு உள்ளவர். அவர் நாம் பார்க்கும்போது அவரை விரும்பத்தக்க ஒரு ரூபம் இல்லாதது. அவருடைய முகம் அந்த கேடு அடைந்தது என்று வேதம் சொல்லுகிறது. நாம் அவரை விட்டு நம்முடைய முகங்களை திருப்பிக் கொண்டோம். அவர் சிறுமைப்பட்டு நொறுக்கப்பட்டு வேதனைப்பட்டு இருந்தார். ஆனால் நாமோ அவர் தேவன் அவரை அடித்தார். அவர் தேவன் அடிக்கப்பட்டவர் என்று நம்ம அவரை ஒதுக்கணும் என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய மொத்த நாம் நம்முடைய மெய்யாகவே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார். நம்முடைய துக்கங்களை சுமந்தார். அல்லேலூயா. நம்முடைய மீறல்கள், நாம் செய்த பாவங்கள், நாம் படண்டிய பாடுகளை, நாம் சுமக்கண்டிய பாரங்கள், நிந்தைகளை அவர் அன்றைக்கு சிலுவையிலே சுமந்த நிமித்தம் நாம் இன்றைக்கு மிக ஃப்ரீயாக வாழ்கின்றோம். ஆண்டவரிடம் சென்று ஆண்டவரின் வியாதி நீங்க என்று ஜெபிக்கும் நமக்கு சுகம் கிடைக்கிறது. ஆண்டவர் இந்த பாடிலிருந்து எனக்கு உடலே தாங்க இசப்பா என்று நீங்க யாரா இருந்தாலும் நீங்க அப்பா பிதா என்று ஜெபிக்கும் உங்களுடைய பாடுகள் நீங்கிறது. இந்த சத்த நிமித்தம் அறிகின்ற எல்லா நிந்தைக்கும் என்னை விலைக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க என்று நீங்க ஜெபிக்கும் உங்களுக்கு உடனடியாக ஜெபத்துக்கு பதில் கிடைக்கிறது. அன்று அவர் நமக்காக பாடுபட்டார். அல்லேலூயா. நமக்காக நொறுக்கப்பட்டார். நமக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டு நமக்காக தம்முடைய எல்லா துக்கங்களை அவர் இன்று கெச்சமேலே ஜெபிக்கும் பொழுது அவரோடு கூட யாருமே அன்றைக்கு ஜெபிக்கவில்லை. அவர் ரொம்ப நேரம் ஜெபிச்சுட்டு டயர்டாயிட்டு ஓடையில
பார்க்கும்பொழுது அவருடைய எல்லா சிஷ்யரும் நினைச்சிருந்தாங்க, தூங்கிட்டாங்க. அவருடைய அந்த இறுதிய பாரத்தை, நான் மறிக்க போகிறேன், நான் இன்றைக்கு ஒரு 3 நாள் உங்களோட கூட இருக்க மாட்டேன், நான் மறித்து பின்பதாக பலவத்து போயிடுவேன், நான் வாழப்போற கடைசி நாட்கள் இதுதான், நான் வாழப்போற கடைசி நிமிடங்கள் இதுதான், நான் என்னுடைய இந்த மொத்த ஜனத்தோட பாவத்தை நான் சுமந்தேன், அந்த இறுதி பாரத்தை சுமக்கிறதுக்கு அவரோட அந்த 3 வருஷம் பயணத்தை சீஷல் கூட நினைச்சாங்க. அதை உணரவில்லை. அவருடைய இறுதி பாரத்தை, அந்த வருத்தத்தை, அந்த துக்கத்தை ஷேர் பண்ண கூட ஒருத்தர் கூட இல்லை. எல்லாருமே தூங்குனாங்க. நீங்க 1 மணி நேரமாவது கொஞ்ச நேரம் எனக்காக ஜெபிங்க என்று அவர் சொன்னாரு. ஆனாலும் அவங்க திரும்ப நித்தியமயக்கம் போன பிறகு திரும்ப அந்த ரோம போச்சிலிருந்து அவரை பிடிக்கும் பொழுது அவரை விட்டுட்டு எல்லாருமே ஓடி போயிட்டாங்க. ஒரு வாலிபன் தன்னுடைய ஷால் மேலே போட்ட ஷால் அந்த துப்படி விட்டுட்டு ஓடி போனான். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கடந்து சென்றார். தனிமையில, வறுமையில, வேதனையில, தரித்திரத்துல, வியாதியில, எல்லாராலும் கைவிடப்பட்ட இன்றைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை கடந்த பிற அன்பு சகோதரனே, சகோதரியே, கிறிஸ்து உனக்காக உன்னிமித்தம் அன்னைக்கு தத்திர மாறினாரு, உன்னிமித்தம் பாடுபட்டாரு, உன்னிமித்தம் நொறுக்கப்பட்டாரு, நீ செய்த பாவத்துக்காக அவர் உனக்கு அடிக்கப்பட்டார். அல்லேலூயா. எந்த மனுஷனும் நாம செய்த தப்பை ஏற்றுக்கொண்டு தண்டனை அனுபவிக்க மாட்டாங்க. ஒருவன் தன் ஸ்நேகக்காக தன்னுடைய ஸ்நேகனுக்காக தன்னுடைய உயிரை கொடுக்கிற அன்புல மிக சிறந்த அன்பு. அவர் நமக்காக தன் ஜீவனையே கொடுத்தார். அல்லேலூயா. அது நிமித்தம் அவர் யார் என்று நமக்கு காட்டினார். நாமும் அவரை போல பாடுகளப்பட்டு அவருடைய ஆளுகை செய்வோம். அவரோட கூட வலது வாசல் ஒரு நாம் உட்காரும், நாம் ஆளுகை செய்வோம். அல்லேலூயா. நாம் என்ன செய்யணுமா? ஆகியால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதவிகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி அவர் மூலமாக எப்பொழுது என்ன செய்யுமா? தேவனுக்கு செலுத்த கடவும். அல்லேலூயா. இந்த பூமிக்கு இந்த கூடாரம் ஒரு நாள் அழிந்து போகும். வரப்போகின்ற பரிசுத்த நகரமாக எருசலேம் இந்த பூமியை வாழப்போகிற 1000 வருஷம். அந்த 1000 வருஷத்துல பாவம் இல்லை, சாபம் இல்லை, மரணம் இல்லை, வியாதி கிடையாது, நம்ம குடும்பப்பட்ட யாரும் கிடையாது, நம்ம ஒடுக்கு யாரும் கிடையாது, நம்மளை பரப்புறமே நிந்திக்க, நம்மளை தூற்று, நம்மளை பரிகசிக்க அங்கு யாருமே கிடையாது. ஹல்லேலூயா. அங்கு இரவு கிடையாது, எப்பொழுதுமே வெளிச்சமா இருக்கும். அங்கு எந்த துக்கம் இல்லை. உன் துக்க நாட்கள் முடிந்து போனது. கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சம். ஹல்லேலூயா. அவர் நமக்கு வெளிச்சமா இருந்து நம்ம எல்லா கண்ணீரை துடைப்பாரு. கர்த்தர் தேவன் எல்லா முகங்களும் வந்து கண்ணீரை துடைப்பார். இனி மரணமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு அவர் நம்மை ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றார். நாம் அவரை போல் பாடுபட்டால் அவரோட ஆளுகை செய்வோம். அவரை துதித்து கொண்டு ஸ்தோத்திர வழியிட்டு கொண்டு அவரை எப்பொழுதுமே அவர் மூலமாக பிதாவுக்கு எப்பொழுதுமே மகிமைப்பட்டு கொண்டே இருப்போம். இதுவே இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்பட்ட இவர்களுடைய துதியை சொல்லி என்ற வார்த்தையின்படி நம்ம எப்பொழுதும் துதிப்போம், ஜெயிப்போம். அவருக்கென்று நாம் மகிமையை செலுத்தணும். கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை மனுஷ கற்பனுடைய வாழ அல்ல. மனுஷங்கள் சொல்கிற தொடாதே ருசி வராது என்று கிடையாது. கர்த்தர் கொட்ட கடலை கை கொள்ளணும். அவர் நமக்கு பாடுபட்டார். இதுதான் ஹல்லேலூயா. எனக்கு அவர் அடிக்கப்பட்டார், எனக்கு அவர் நொறுக்கப்பட்டார், எனக்கு அவர் ரத்தம் சிந்தினார். நானும் அவருக்காக பாடுபட்டு அவரோட கூட நான் என்ன செய்யணுமா? நித்தியமாக வாழ வேண்டும். இதுவே கிறிஸ்தவத்தின் அடிப்படை நோக்கம். ஹல்லேலூயா. நாம் துதி செலுத்தோம், நாம் ஜெயிப்போம். அவரோட கூட பாடுபட அவரோட கூட ஆளுகை செய்யும். ஜெயிப்போமா? ஜெபம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஷபா ரிபா ராகபா ரிபா லாதா ராபா ஷபா ராபா ஊ ராகபா ராதா ராபா ரா ஷபா ரிபா லாபா ராகபா. நாங்கள் எப்போதும் துதிக்க ஸ்தோத்தரிக்க அப்பா, உம்மோடு உறவாட எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. தொடர்ந்து உங்க பிரசனத்துல வைத்துக்கோங்கப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமேன். தொடாதே இச்சையா அப்படிப்பட்ட கற்பனைகளுக்கு நாங்கள் அப்படிப்பட்ட காரியத்தை, உலக காரியத்தை ஆமேன் நாங்கள் செய்யாதபடிக்கு தேவ பக்தியோ இந்த ஜீவனுக்கும் இனி வரும் ஜீவனுக்கு அது பிரயோஜனம் உள்ளது என்று வேதம் சொல்கிறதப்பா. அந்த வார்த்தையின்படியே தேவ பக்தியாய் நாங்கள் நடக்க, உமோடு உறவாட, ஜெபிக்க அப்பா, உம்முடைய அன்பை மற்றவங்களுக்கு சொல்ல அப்பா, உம்முடைய சுவிசேஷத்தை அறிவிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. எப்போதும் துதிச்சுக்கிட்டே இருக்க கிருபை கொடுங்கப்பா. நீர் எங்களுக்காக பாளையத்துக்கு புறம்பே பாடுபட்டீர். உமக்கு நன்றி அப்பா. எங்கள் மீது நிமித்தம் காயப்பட்டி, எங்கள் அக்கிரமத்தை நிமித்தம் நொறுக்கப்பட்டீர். உமக்கு நன்றி அப்பா. அப்பா, உமோடு அப்படி பிள்ளையாக எங்களை மாற்றினீரே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஓ ராகபா லாபா ரிபா ராபா ஷபா ராபா ராபா. அப்பா, கட்டப்பட்ட பாவத்துல, சாபத்துல, வியாதியில கட்டப்பட்ட பலவிதமான மக்கள் அப்பா அந்த நாள்ல உண்டு. ஒவ்வொருவரையும் விடுதலையாக்குங்கப்பா. யார் யார் என்னென்ன பிரச்சனையோடு இருக்கிறாங்களோப்பா, இப்பொழுது ஒவ்வொரு வாழ்க்கையில ஒரு விடுதலை உண்டாகட்டும். தெய்வீக சுகமளிக்கும் வல்லமை பாயட்டும். ஒவ்வொரு சரீரத்துல பாயட்டும். ஒவ்வொரு நரம்புகளுக்குள்ள, எலும்புகளுக்குள்ள பாயட்டும்.
கிறிஸ்துவின் ஜீவன் பாயட்டும். தலைவலியினால் கஷ்டப்படுறவங்க சுகமாக்குங்க, சுகம் உண்டாகட்டும். தைராய்டு பிரச்சனைகள் மாறி போட்டும், தரித்திரம் வெளியேறட்டும், குறைவுகள் நிறைவாகட்டும். எல்லா மகிமை மக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.